நல்லா சில்லி ரெட் கலர்ல 2 பேரட் இருக்கிற மாதிரி கோல்டன் சரியில அழகா உங்களுக்கு செக்டு பேட்டர்ன்ல வீ பண்ணிட்டு வந்திருக்கும். ஸோ பேரட் பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகா கியூட்டா இருக்கும். கியூட்டா 2 பேரட் வந்து அந்த ஒரு மரக்கிளையில இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த பேரட்டோட கால் கூட ஃபுட் கூட ரொம்ப அழகா அதில் வந்து வீவிங் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா இருக்கும். அந்த பேரட்டோட அழகு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ளவர்ஸ், லீவ்ஸ், அந்த மரக்கிளை எல்லாமே அழகா வரும். பேரட்டோட ஃபெதர்ஸுமே சூப்பராக இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல் நியூ லான்ச் செக்டு டிசைன். ஸோ ஃபுல்லாக செக்ஸுக்கு மேலே 2 பேரட் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிசைன். 2 பக்கமே ஈக்குவல் சைஸில் பார்டர் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ பேரட் வந்து இப்படி ரொம்ப க்ளோஸராக இருக்கும். அண்ட் பார்டர் கரெக்டாக ப்ளீட் வைக்கிற சைஸில் சின்ன பார்டர். ஓகே, கோல்டன் ஜெல்ல நல்லா செக்டு டிசைன் மேலே ஃபுல்லாக பேரட் வர்ற மாதிரி சூப்பராக கார்ஜியஸாக கிராண்டியராக இருக்குது. இந்த சைடோட பியூட்டிஃபுல் கிராண்ட் வெட்டிங் பல்லு. ஸோ பல்லு டிசைனுமே உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக நல்லா ஒரு வெட்டிங் பல்லு கொடுத்துருக்காங்க. அண்ட் சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். பியூட்டிஃபுல் கார்ஜியஸ் கோல்டன் சரி வெட்டிங் சாரி.